வெல்கம் டு டிஎன்பிசி வெற்றிச்சியம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஆல்ரெடி சொன்ன டெஸ்ட் ஷெடியூலில் இன்றைக்கி வந்து 11th தமிழ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வந்து டெஸ்ட்டு வந்து நிறைய பேர் ஃபாலோ பண்ணல அப்படின்னு தெரியுது பார்த்தாலே. ஏன் அப்படின்னா எந்த எக்ஸாமும் கால்ஃபர் பண்ணல. ஸோ எதுக்கு படிச்சுட்டு அப்படின்ற ஆனாலும் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுற ஒரு 10 பேர் ஃபாலோ பண்ணாலே போதும். ஏன்னா கால்ஃபர் பண்ணதுக்கப்புறம் எல்லாமே தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருமே வந்து படிக்க ஆரம்பிப்பாங்க. பட் இப்போயே படித்து வச்சுக்கிட்டா தான் வந்து அப்போ வந்து நமக்கு ரிவைஸ் பண்ணுற மாதிரி கரெக்டாக இருக்கும். ஸோ பரவாயில்ல, டெஸ்ட்டு ஃபாலோ பண்ணுறவங்க மட்டும் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணால் போதும். ஆல்ரெடி 11th தமிழ் படித்தவங்க வந்து ஒயிட் பேப்பர் எடுத்துக்கோங்க. ஸோ இன்றைக்கான டெஸ்ட் கொஸ்டின். ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின், யாழ் நகரில் என் பையன், கொழும்பில் என் பொண்டாட்டி, வன்னியில் என் தந்தை எனும் வரிகளை கொண்ட கவிதைகளை எழுதியவர் யார்? யாழ் நகரில் என் பையன், கொழும்பில் என் பொண்டாட்டி, வன்னியில் என் தந்தை எனும் வரிகளை கொண்ட கவிதைகளை எழுதியவர் யார்? ஆப்ஷன் ஏ வந்து ஆ முத்துலிங்கம். ஏ வந்து ஆ முத்துலிங்கம். பி வந்து ஷோபா சக்தி. பி வந்து ஷோபா சக்தி. சி வந்து ஜெயபாலன். சி வந்து ஜெயபாலன். டி வந்து ஈரோடு தமிழன்பன். டி வந்து ஈரோடு தமிழன்பன். முத்துலிங்கம், சோபா சக்தி, ஜெயபாலன், ஈரோடு தமிழன்பன். அந்த கவிதை எழுதியது யார்? ஸோ செகண்ட் கொஸ்டின், டேஸ் எனும் சிறுகதை தொகுப்புக்காக ஆ முத்துலிங்கம் தமிழ்நாடு அரசின் முதல் பரிசினை 1996ஆம் ஆண்டு பெற்றார். டேஸ் எனும் சிறுகதை தொகுப்புக்காக ஆ முத்துலிங்கம் தமிழ்நாடு அரசின் முதல் பரிசினை 1996ஆம் ஆண்டு பெற்றார். எந்த நூல், எந்த சிறுகதை தொகுப்புக்காக? ஆப்ஷன் ஏ வந்து வடக்கு வீதி. வடக்கு வீதி. பி வந்து வம்சவிருத்தி. பி வந்து வம்சவிருத்தி. சி வந்து அக்கா. சி வந்து அக்கா. டி வந்து திகட சக்கரம். டி வந்து திகட சக்கரம். வடக்கு வீதி, வம்சவிருத்தி, அக்கா, திகட சக்கரம். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவது கொஸ்டின். ஸோ தேர்ட் கொஸ்டின், உழவு உலகிற்கு அச்சாணி. உழவு உலகிற்கு அச்சாணி என கூறியவர் யார்? உழவு உலகிற்கு அச்சாணி என கூறியவர் யார்? ஆப்ஷன் ஏ நம்மாழ்வார். ஏ வந்து நம்மாழ்வார். பி பி பாரதிதாசன். பி வந்து பாரதிதாசன். சி சி வந்து பாரதியார். டி டி வந்து வள்ளுவர். உழவு உலகிற்கு அச்சாணி என கூறியவர் யாருன்னா நம்மாழ்வார், பாரதிதாசன், பாரதியார், வள்ளுவர். இதில் யார் கூறினது? ஸோ நாலாவது கொஸ்டின். ஸோ நாலாவது கொஸ்டின், தரளம் என்பதன் பொருள் கூறு. தரளம் அப்படின்னா வந்து என்ன பொருள்? ஆப்ஷன் ஏ வந்து தாடகம். ஆப்ஷன் பி தாடகம். ஆப்ஷன் பி வந்து முத்து. ஆப்ஷன் சி வந்து பவளம். ஆப்ஷன் டி வந்து மாணிக்கம். தரளம் என்பதன் பொருள் கூறு. ஆப்ஷன் ஏ வந்து தாடகம். பி வந்து முத்து. சி வந்து பவளம். டி வந்து மாணிக்கம். ஸோ ஐந்தாவது கொஸ்டின், கொன்றை சூடு. ஐந்தாவது கொஸ்டின், கொன்றை சூடு இலக்கண குறிப்பு தருக. கொன்றை சூடு இலக்கண குறிப்பு தருக. ஏ வந்து இரண்டாம் வேற்றுமை தொகை. ஏ வந்து இரண்டாம் வேற்றுமை தொகை. பி வந்து ஓமை தொகை. பி வந்து ஓமை தொகை. சி ஆறாம் வேற்றுமை தொகை. சி வந்து ஆறாம் வேற்றுமை தொகை. டி வந்து பண்பு தொகை. டி வந்து பண்பு தொகை. கொன்றை சூடு இலக்கண குறிப்பு இரண்டாம் வேற்றுமை தொகை, ஓமை தொகை, ஆறாம் வேற்றுமை தொகை, பண்பு தொகை. ஸோ அதுக்கடுத்து ஆறாவது கொஸ்டின், செம்மை பிளஸ் கயல் சேர்த்து எழுதுக. செம்மை பிளஸ் கயல் சேர்த்து எழுதுக. இது வந்து ஈஸியாக தான் இருக்கும். ஸோ அது வந்து கரெக்டான ஆன்சர் நீங்கள் எழுதுவோம். செம்மை பிளஸ் கயல். ஸோ அதுக்கடுத்து ஏழாவது கொஸ்டின், தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் என தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் கீழ்கண்ட யாரிடம் தமிழ் அறிவை பெற்றார்? தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் கீழ்கண்ட யாரிடம் தமிழ் அறிவை பெற்றார்? அதாவது தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் கீழ்கண்ட யாரிடம் தமிழ் அறிவை பெற்றார்? ஆப்ஷன் ஏ அயோத்திதாச பண்டிதர். ஆப்ஷன் ஏ வந்து அயோத்திதாச பண்டிதர். ஆப்ஷன் பி சீர்காழி அரங்கநாதன். ஆப்ஷன் பி வந்து சீர்காழி அரங்கநாதன். ஆப்ஷன் சி வந்து பழனி தண்டபாணி. சி வந்து பழனி தண்டபாணி. டி வந்து பரிதிமார் கலைஞர். டி வந்து பரிதிமார் கலைஞர். தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் கீழ்கண்ட யாரிடம் தமிழ் அறிவை பெற்றார்? அயோத்திதாச பண்டிதர், சீர்காழி அரங்கநாதன், பழனி தண்டபாணி, பரிதிமார் கலைஞர். ஸோ அதுக்கடுத்து வந்து எட்டாவது கொஸ்டின், கயா கொன்றை. கயா கொன்றை எனும் பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? கயா கொன்றை எனும் பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? கயா கொன்றை எனும் பாடல் வரி இடம்பெற்ற நூல். ஏ ஐங்குறுநூறு. ஏ ஐங்குறுநூறு. பி அகநானூறு. சி பதிற்று பத்து. டி முல்லைப்பாட்டு. ஐங்குறுநூறு, அகநானூறு, பதிற்று பத்து, முல்லைப்பாட்டு. ஸோ அதுக்கடுத்து ஒன்பதாவது கொஸ்டின், சங்ககால புலவரான பேயனார் இயற்றிய பாடல்களுள் எவ்வளவு பாடல்கள் கிடைக்கப்பட்டுள்ளன? சங்ககால புலவரான
பேயனார் இயற்றிய பாடல்களுள் எவ்வளவு பாடல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன? 103, 102, 101, 105. 103, 102, 101, 105. ஸோ அதுக்கடுத்து 10வது கொஸ்டின். கீழ்கண்டவற்றுள் ஜெயமோகனால் எழுதப்படாத நூல் எது? கீழ்கண்டவற்றுள் ஜெயமோகனால் எழுதப்படாத நூல் எது? ஜெயமோகனால் எழுதப்படாத நூல். ஆப்ஷன் ஏ வந்து அறம். ஆப்ஷன் ஏ வந்து அறம். பி வந்து 100 நாற்காலிகள். பி வந்து 100 நாற்காலிகள். சி வந்து கொற்றவை. சி வந்து கொற்றவை. டி வந்து 7 தலை நகரம். டி வந்து 7 தலை நகரம். கீழ்கண்டவற்றுள் ஜெயமோகனால் எழுதப்படாத நூல் எது? அறம், 100 நாற்காலிகள், கொற்றவை, 7 தலை நகரம். ஸோ அதுக்கடுத்து 11வது கொஸ்டின். வளர்ந்து வளர்ந்து வந்த வெண்ணிலாவே மீண்டும் வாடி வாடி போவதேனோ? வளர்ந்து வளர்ந்து வந்த வெண்ணிலாவே மீண்டும் வாடி வாடி போவதேனோ எனும் பாடல் வரிகளை எழுதியவர் யார்? வளர்ந்து வளர்ந்து வந்த வெண்ணிலாவே மீண்டும் வாடி வாடி போவதேனோ எனும் பாடல் வரிகளை எழுதியவர் யார்? நாமக்கல் கவிஞர். ஆப்ஷன் ஏ வந்து நாமக்கல் கவிஞர். பி கவிமணி. சி பாரதியார். டி பாரதிதாசன். நாமக்கல் கவிஞர், கவிமணி, பாரதியார், பாரதிதாசன். ஸோ அதுக்கடுத்து 12வது கொஸ்டின். 2000 ஆண்டில் வனப்பேணுநர்களுக்கான மிக உயரிய விருதான வேணுமேனன் ஏலிஸ் விருது 2000 வன பாதுகாப்பில் வனப்பேணுநர்களுக்கு வழங்கக்கூடிய மிக உயரிய விருதான வேணுமேனன் ஏலிஸ் விருதினை பெற்ற டாக்டர் வி கிருஷ்ணமூர்த்தி டேஸ் என அழைக்கப்படுகிறார். டாக்டர் வி கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிறவர் வந்து டேஸ் என அழைக்கப்படுகிறார். இது வந்து ஈஸியான கொஸ்டின் தான். டாக்டர் வி கிருஷ்ணமூர்த்தி எப்படி சொல்லுவாங்க? தாவர டாக்டர், குழந்தை டாக்டர், யானை டாக்டர், நாட்டு வைத்திய டாக்டர். தாவர டாக்டர், குழந்தை டாக்டர், யானை டாக்டர், நாட்டு வைத்திய டாக்டர். ஸோ அதுக்கடுத்து 13வது கொஸ்டின். திரிகுட ராசப்ப கவிராயர் எழுதிய எந்த நூலானது அவரின் கவிதை கிரீடம் என புகழப்படுகிறது? திரிகுட ராசப்ப கவிராயர் எழுதிய அவரின் எந்த நூலானது கவிதை கிரீடம் என அழைக்கப்படுகிறது? ஆப்ஷன் ஏ பிள்ளை தமிழ். ஆப்ஷன் ஏ வந்து பிள்ளை தமிழ். பி சிலேடை. பி வந்து சிலேடை. சி குற்றால குறவஞ்சி. சி குற்றால குறவஞ்சி. டி யமக அந்தாதி. டி வந்து யமக அந்தாதி. ஸோ திரிகுட ராசப்ப கவிராயர் எழுதிய எந்த நூலானது அவரின் கவிதை கிரீடம் என புகழப்படுகிறது? ஸோ அதுக்கடுத்து 14வது கொஸ்டின். கீழ்கண்டவர்களுள் வடமேற்கு இந்தியாவில் வழக்கிலுள்ள வடமேற்கு இந்தியாவில் வழக்கில் உள்ள கொற்கை, வஞ்சி, தொண்டி வளாகத்தை ஆய்வுலகின் கவனத்திற்கு கொண்டு வந்தவர் யார்? கீழ்கண்டவர்களுள் கீழே உள்ள 4 ஆப்ஷனில் வடமேற்கு இந்தியாவில் வழக்கில் உள்ள கொற்கை, வஞ்சி, தொண்டி வளாகத்தை ஆய்வுலகின் கவனத்திற்கு கொண்டு வந்தவர் யார்? கொற்கை, வஞ்சி, தொண்டி வளாகத்தை ஆய்வுலகின் கவனத்திற்கு கொண்டு வந்தவர் யார்? ஆப்ஷன் ஏ வந்து ஐராவத மகாதேவன். ஆப்ஷன் ஏ வந்து ஐராவத மகாதேவன். பி வந்து ஒடிசா பாலு. சி வந்து ஆர் பாலகிருஷ்ணன். டி வந்து பிரின்சப். ஸோ அதுக்கடுத்து 15வது கொஸ்டின். சங்க தொகை நூல்களுள் வெள்ளி வீதியார் பாடிய பாடல்களின் எண்ணிக்கை. சங்க தொகை நூல்களுள் வெள்ளி வீதியார் பாடிய பாடல்களின் எண்ணிக்கை. ஆப்ஷன் ஏ 12, பி 13, சி 14, டி 11. 12, 13, 14, 11. ஸோ அதுக்கடுத்து 16வது கொஸ்டின். நீதிநெறி விளக்கம் எனும் நூலினை பதிப்பித்து வெளியிட்டவர் யார்? நீதிநெறி விளக்கம் எனும் நூலினை பதிப்பித்து வெளியிட்டவர் யார்? ஆப்ஷன் ஏ ஊவேசா. ஆப்ஷன் ஏ வந்து ஊவேசா. ஆப்ஷன் பி வந்து பாவேந்தர். சி வந்து சீவை தாமோதரனார். டி வந்து பெர்சிவல் பாதிரியார். ஸோ அதுக்கடுத்து 17வது கொஸ்டின். விஞ்ஞானி எனும் தலைப்பிலான கவியரங்க கவிதை யாருடைய தலைமையில் அரங்கேற்றப்பட்டது? விஞ்ஞானி எனும் தலைப்பிலான கவியரங்க கவிதை யாருடைய தலைமையில் அரங்கேற்றப்பட்டது? விஞ்ஞானி எனும் தலைமையிலான கவியரங்க கவிதை யாருடைய தலைமையில் அரங்கேற்றப்பட்டது? ஆப்ஷன் ஏ வந்து அண்ணா. பி வந்து கண்ணதாசன். சி வந்து அப்துல் கலாம். டி வந்து பாரதியார். அண்ணா, கண்ணதாசன்,
அப்துல் கலாம், பாரதியார். ஸோ அதுக்கடுத்து 18வது கொஸ்டின். எழில் என்ற தலைப்பில் நடைபெற்ற தமிழ்நாட்டின் முதலாவது கவியரங்கம் எப்போது ஒளிபரப்பப்பட்டது? எழில் என்ற தலைப்பில் நடைபெற்ற தமிழ்நாட்டின் முதலாவது கவியரங்கம் எப்பொழுது ஒளிபரப்பப்பட்டது? 1944, 1944, 1945, 1946, 1947. எழில் என்ற தலைப்பில் நடைபெற்ற தமிழ்நாட்டின் முதலாவது கவியரங்கம் எப்பொழுது ஒளிபரப்பப்பட்டது? 1944, 45, 46, 47. 19வது கொஸ்டின். அறிவியல் உலகில் தாவரங்களுக்கு உயிர் உண்டு என்று உலகிற்கு வெளிப்படுத்திய ஜெகதீஷ் சந்திரபோஸ் எந்த நூற்றாண்டைச் சேர்ந்தவர்? அறிவியல் உலகில் தாவரங்களுக்கும் உயிர் உண்டு என்று உலகிற்கு வெளிப்படுத்திய ஜெகதீஷ் சந்திரபோஸ் எந்த நூற்றாண்டைச் சேர்ந்தவர்? 17ஆம் நூற்றாண்டு, 19ஆம் நூற்றாண்டு, 18ஆம் நூற்றாண்டு, 20ஆம் நூற்றாண்டு. 17ஆம் நூற்றாண்டு, 19ஆம் நூற்றாண்டு, 18ஆம் நூற்றாண்டு, 20ஆம் நூற்றாண்டு. ஸோ அதுக்கடுத்து 20வது கொஸ்டின். வட்டத்தொட்டி எனும் இலக்கிய அமைப்பு மூலம் புகழ்பெற்ற ரசிகமணி டி.கே. சிதம்பரனார் எழுதிய நூல் எது? ரசிகமணி டி.கே. சிதம்பரனார். இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ரசிகமணி டி.கே. சிதம்பரனார் எழுதிய நூல் எது? கீழே உள்ள 4ல் அந்த ரசிகமணி டி.கே. சிதம்பரனார் எழுதிய நூல். ஆப்ஷன் ஏ கம்பர் எங்கே, கம்பர் எங்கே. பி கம்பர் காவியம், கம்பர் காவியம். சி கம்பர் காட்சி. டி கம்பர் யார். ரசிகமணி டி.கே. எழுதிய நூல் எது? கம்பர் எங்கே, கம்பர் காவியம், கம்பர் காட்சி, கம்பர் யார். ஸோ அதுக்கடுத்து 21வது கொஸ்டின். விருத்தப்பாவாலான நீலகேசி திருட்டு எனும் பெயர் கொண்ட ஐஞ்சிறுகாப்பிய நூலில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை. நீலகேசியில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை எவ்வளோ? நீலகேசியில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை. ஏ 894, பி 784, சி 984, டி 489. 894, 784, 984, 489. ஸோ அதுக்கடுத்து 22வது கொஸ்டின். தமிழ் மொழியில் வெளியான முதல் அறிவியல் இதழ் எது? தமிழ் மொழியில் வெளியான முதல் அறிவியல் இதழ் எது? தமிழ் மொழியில் வெளியான முதல் அறிவியல் இதழ். ஏ விண்வெளி, பி தமிழர் நேசன், சி நம்மை சுற்றி, டி நமது உலகம். விண்வெளி, தமிழர் நேசன், நம்மை சுற்றி, நமது உலகம். 23வது கொஸ்டின். அறிவியல் தமிழர் என்று போற்றப்படும் அப்புசாமி எந்த மாவட்டத்தைச் சேர்ந்தவர்? அறிவியல் தமிழர் என்று போற்றப்படும் அப்புசாமி எந்த மாவட்டத்தைச் சேர்ந்தவர்? ஏ திருச்சி, பி தஞ்சாவூர், சி நெல்லை, டி கோயம்புத்தூர். திருச்சி, தஞ்சாவூர், நெல்லை, கோயம்புத்தூர். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 24வது கொஸ்டின். 24வது கொஸ்டின். தமிழில் சித்திரவலி எனும் கருத்துப்பட இதழை நடத்த விரும்பியவர் யார்? தமிழில் சித்ராவலி எனும் கருத்துப்பட இதழை நடத்த விரும்பியவர் யார்? சித்ராவலி எனும் கருத்துப்பட இதழை நடத்த விரும்பியவர் பாரதியார், சு நெல்லையப்பர், இலசை சுப்பிரமணியன், பத்மநாபன். பாரதியார், சு நெல்லையப்பர், இலசை சுப்பிரமணியன், பத்மநாபன். ஸோ அதுக்கடுத்து 25வது கொஸ்டின். உலக நாட்குறிப்பு இலக்கியத்தின் தந்தை என்று அழைக்கப்படுவர் யார்? உலக நாட்குறிப்பு இலக்கியத்தின் தந்தை என அழைக்கப்படுவர் யார்? உலக நாட்குறிப்பு இலக்கியத்தின் தந்தை. ஏ ராபர்ட் கிளைவ், பி சாமுவேல் பெப்பிசு, சி ஆல்வோரா வெல்லோ, சி டி அனந்தரங்கர். அனந்தரங்கர். உலக நாட்குறிப்பு இலக்கியத்தின் தந்தை ராபர்ட் கிளைவ், சாமுவேல் பெப்பிசு, ஆல்வோரா வெல்லோ, டி அனந்தரங்கர். 26வது கொஸ்டின். நெடுந்தொகை 400 என்று சிறப்பு பெயர் கொண்ட நூல் எது? நெடுந்தொகை 400 என்று சிறப்பு பெயர் கொண்ட நூல் எது? ஆப்ஷன் ஏ சீரப்புராணம், பி புறநானூறு, சி அகநானூறு, டி ஐங்குறுநூறு. நெடுந்தொகை 400 என சிறப்பு பெயர் கொண்ட நூல் எது? ஏ சீரப்புராணம், பி புறநானூறு, சி அகநானூறு, டி ஐங்குறுநூறு.
27வது கொஸ்டின். புதுச்சேரியை சேர்ந்த பிரபஞ்சன் எந்த புதினத்திற்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றார்? புதுச்சேரியை சேர்ந்த பிரபஞ்சன் எந்த புதினத்திற்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றார்? எந்த புதினத்திற்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றார்? ஆப்ஷன் ஏ குயிலம்மை, பி வானம் வசப்படும், சி யாசுமின் அக்கா, டி அந்த கனவு மூடப்படுவதில்லை. ஏ வந்து குயிலம்மை, பி வந்து வானம் வசப்படும், சி யாசுமின் அக்கா, டி அந்த கனவு மூடப்படுவதில்லை. ஸோ அதுக்கடுத்து 28வது கொஸ்டின். நேரிய பார்வை எங்கே? நிமிர்ந்த நன்னடைதான் எங்கே? நிலமெல்லாம் வணங்கும் தோற்றம் நெருப்பினில் வீழ்ந்தது இங்கே. நேரிய பார்வை எங்கே? நிமிர்ந்த நன்னடை எங்கே? நிலமெல்லாம் வணங்கும் தோற்றம் நெருப்பினில் வீழ்ந்தது இங்கே. இப்பாடல் வரிகளை இயற்றியவர் யார்? இப்பாடல் வரிகளை இயற்றியவர் யார்? ஆப்ஷன் ஏ கண்ணதாசன், பி பாரதிதாசன், சி பிரபஞ்சன், டி புதுமை பித்தன். டி வந்து புதுமை பித்தன். ஸோ அதுக்கடுத்து 29வது கொஸ்டின். தமிழில் எல்லாம் உண்டு, தமிழன் கவிச்சுனைக்கு ஈடுமில்லை இணையுமில்லை, தமிழால் அறிவியல் மட்டுமன்று அனைத்து இயல்களையும் கற்க முடியும் என்று சான்றுகளுடன் எடுத்து சொன்ன பெருந்தகை யார்? தமிழில் எல்லாம் உண்டு, தமிழ் கவிச்சுவைக்கு ஈடுமில்லை இணையுமில்லை, தமிழால் அறிவியல் மட்டுமன்று அனைத்து இயல்களையும் கற்க முடியும் என்று சான்றுகளுடன் எடுத்து சொன்ன பெருந்தகை யார்? ஆப்ஷன் ஏ டி.கே. சிதம்பரநாதர். ஆப்ஷன் ஏ வந்து டி.கே. சிதம்பரநாதர். பி வந்து இளையராஜா. பி வந்து இளையராஜா. சி வந்து திருவிக்கா. டி வந்து சங்கரதாச சுவாமிகள். டி வந்து சங்கரதாச சுவாமிகள். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 30வது கொஸ்டின். சங்கீத வித்யா மகாஜன சங்கம், சங்கீத வித்யா மகாஜன சங்கம் எனும் அமைப்பை ஏற்படுத்தியவர் யார்? சங்கீத வித்யா மகாஜன சங்கம் எனும் அமைப்பை ஏற்படுத்தியவர் யார்? ஆப்ஷன் ஏ மீரா, பி ஆபிரகாம் பண்டிதர், சி இன்க்லாப், டி சிதம்பரநாதர். டி வந்து சிதம்பரநாதர். ஸோ சங்கீத வித்யா மகாஜன சங்கம் எனும் அமைப்பை ஏற்படுத்தியவர் யார்? மீரா, ஆபிரகாம் பண்டிதர், இன்க்லாப், சிதம்பரநாதர். 31வது கொஸ்டின். மறைக்கப்பட்ட இந்தியா எனும் நூலை எழுதியவர் யார்? மறைக்கப்பட்ட இந்தியா எனும் நூலை எழுதியவர் யார்? ஏ சுஜாதா, பி ஜெயகாந்தன், சி பிரபஞ்சன், டி எஸ் ராமகிருஷ்ணன். ஏ வந்து சுஜாதா, பி ஜெயகாந்தன், சி வந்து பிரபஞ்சன், டி வந்து எஸ் ராமகிருஷ்ணன். ஸோ அதுக்கடுத்து 32வது கொஸ்டின். ஃப்ரெஸ்கோ எனும் இத்தாலிய சொல்லுக்கு டேஸ் என்று பொருள்? ஃப்ரெஸ்கோ எனும் இத்தாலிய சொல்லுக்கு டேஸ் என்று பொருள்? ஃப்ரெஸ்கோ அப்படின்னா இத்தாலிய சொல்லுக்கு டேஸ் என்று பொருள்? ஏ புதுமை, பி பழமை, சி வடிவம், டி கோட்டோவியம். புதுமை, பழமை, வடிவம், கோட்டோவியம். ஸோ அதுக்கடுத்து 33வது கொஸ்டின். விசித்திர சித்தன் எனும் சிறப்பு பெயரால் அழைக்கப்பட்ட பல்லவ மன்னன் யார்? விசித்திர சித்தன் எனும் சிறப்பு பெயரால் அழைக்கப்பட்ட பல்லவ மன்னன் யார்? நரசிம்மவர்மன், மகேந்திரவர்மன், சிம்ம விஷ்ணு, இரண்டாம் நரசிம்மவர்மன். ஏ வந்து முதலாம் நரசிம்மவர்மன், பி வந்து மகேந்திரவர்மன், சி வந்து சிம்ம விஷ்ணு, டி வந்து இரண்டாம் நரசிம்மவர்மன். ஸோ அதுக்கடுத்து 34வது கொஸ்டின். ராசசிம்மேஸ்வரம் என்று அழைக்கப்பட்ட கோவில் எது? ராசசிம்மேஸ்வரம் என்று அழைக்கப்பட்ட கோவில் எது? ராசசிம்மேஸ்வரம் என்று அழைக்கப்பட்ட கோவில். நெல்லை நெல்லையப்பர் கோவில், நெல்லை நெல்லையப்பர் கோவில், மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், தஞ்சை பெரிய கோவில், காஞ்சி கைலாசநாதர் கோவில். இதில் எது ராசசிம்மேஸ்வரம் என்று அழைக்கப்பட்ட கோவில்? 35வது கொஸ்டின். கட்டிடக்கலை என்பது உறைந்து போன இசை என்று கூறியவர் யார்? கட்டிடக்கலை என்பது உறைந்து போன இசை என்று கூறியவர் யார்? ஆப்ஷன் ஏ வந்து இன்க்லாப். ஆப்ஷன் ஏ வந்து இன்க்லாப். பி வந்து கோவிந்தசாமி. பி வந்து கோவிந்தசாமி. சி வந்து பிரெடரிகா ஒன்ஸ் லிவிங். பிரெடரிகா ஒன்ஸ் லிவிங். டி வந்து மகேந்திரவர்ம பல்லவன். டி வந்து மகேந்திரவர்ம பல்லவன். ஆக்சுவலாக இது வந்து உங்களுக்கு எழுத முடியல அப்படின்னாலும் நீங்கள் அந்த ஃபர்ஸ்ட் லைன் மட்டும் எழுதினா போதும், ஆன்சர் கீ பார்த்து கரெக்ட் பண்ணிக்கலாம். ஓகே, ஏ வந்து பார்த்தீங்கன்னா இன்க்லாப், பி வந்து கோவிந்தசாமி, சி வந்து
ஃப்ரெடரிகா வென்ஸ்லிங். டி வந்து மகேந்திரவர்ம பல்லவன். இது மகேந்திரவர்ம பல்லவன். 36வது கொஸ்டின். லா எனும் சிறப்புலகரம் லா எனும் சிற்றிதழை நடத்தியவர் யார்? லா எனும் சிற்றிதழை நடத்தியவர் யார்? ஏ வந்து புதுமை பித்தன், பி வந்து பிரபஞ்சன், சி வந்து சுரதா, டி வந்து மதுசூதனன். டி வந்து மதுசூதனன். ஸோ அதுக்கடுத்து 37வது கொஸ்டின். குறவஞ்சி என்பது ஒரு வகை டேஸ் இலக்கிய வடிவமாகும். குறவஞ்சி என்பது ஒரு வகை டேஸ் இலக்கிய வடிவமாகும். ஏ வந்து ஒப்பேரா, OPERA ஒப்பேரா. பி வந்து நேரட்டிவ், பி வந்து நேரட்டிவ், NARRADIV நேரட்டிவ். சி வந்து ஸ்டோரி, டி வந்து அட்வென்ச்சர், குறவஞ்சி என்பது ஒரு வகை டேஸ் இலக்கிய வடிவமாகும். ஏ வந்து ஒப்பேரா, பி வந்து நேரட்டிவ், சி வந்து ஸ்டோரி, டி வந்து அட்வென்ச்சர். 38வது கொஸ்டின். மாண்ட தவளை இலக்கண குறிப்பு தருக. 38வது கொஸ்டின். மாண்ட தவளை இலக்கண குறிப்பு தருக. மாண்ட தவளை. ஸோ இதுக்கு வந்து ஆப்ஷன் தொழிற்பெயர், இறந்த கால வினையெச்சம், பெயரெச்சம், ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். தொழிற்பெயர், இறந்த கால வினையெச்சம், பெயரெச்சம், ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஸோ அதுக்கடுத்து 39வது கொஸ்டின். திரிகூட ராசப்ப கவிராயர் எந்த மாவட்டத்தைச் சேர்ந்தவர்? திரிகூட ராசப்ப கவிராயர் எந்த மாவட்டத்தைச் சேர்ந்தவர்? திரிகூட ராசப்ப கவிராயர் எந்த மாவட்டத்தைச் சேர்ந்தவர்? தஞ்சாவூர், மதுரை, திருச்சி, திருநெல்வேலி. தஞ்சாவூர், மதுரை, திருச்சி, திருநெல்வேலி. ஸோ அதுக்கடுத்து 40வது கொஸ்டின். மொழி விளையாட்டின் மூலம் இறைவனின் பெருமை பேசும் செயல்வகை டேஸ் ஆகும். மொழி விளையாட்டின் மூலம் இறைவனின் பெருமை பேசும் செயல்வகை டேஸ் ஆகும். ஏ திருச்சாடல், ஏ வந்து திருச்சாடல், பி வந்து திருச்சாளல், ஏ வந்து சாடல் அப்படிங்கிறது, பி வந்து சாளல் சிறப்புலகரம் லல். ஸோ திருச்சாளல். சி வந்து திருப்பாவை, டி வந்து திருப்பதிகம். ஸோ இந்த 40 கேள்விக்கான ஆன்சர் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ எவ்வளோ மார்க் எடுத்துருக்கீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, தேங்க்யூ.